நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வேலை கிடைக்காது எனக்கு நல்லா தெரியும். அப்போ வேலை கொடுப்பாங்களா? சார் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு கெட்ட வழக்கம் இருக்கு. என்ன தெரியுமா? நீ அப்போ ஆமா இல்லைன்னு 10 நிமிஷம் முடிச்சிருவேன், இல்லைன்னா 2 நேரம் பேசுவேன். பரவாயில்லையா? எப்படி செய்வோம்? ஓகே, அப்ப கிடைக்காது தெரியும். அப்ப வீட்டுல வந்து நான் கடை வைக்க போறேன், எனக்கு அமௌண்ட் கொடுங்கன்னாங்க. அப்படியா மகளே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தூக்கி கொடுக்கல. உன்னை நம்பி நான் எப்படா பணம் கொடுக்குறது அப்படின்னாங்க. அப்ப பாப்பா மாதிரி ஒரு அடம் முடிக்கிற குணம் உண்டு. உண்டா பாப்பா? ஓகே, அப்ப அடம் முடிக்கிற குணம் உண்டு. கேட்டு வாங்கினேன். வியாபாரம் நல்லபடியா பண்ணிக்கிட்டு இருந்தேன். வியாபாரம் நல்லபடியா நடந்துட்டு இருந்துச்சு. அங்க என்ன பிரச்சனை வரும்? நீங்க வியாபாரம் பார்க்கறது இருக்கீங்களா? போட்டி வரும். பக்கத்துல ஒரு நண்பர் கடை போட்டாரு. நான் செய்யாத ஒரு விஷயம் அவர் செஞ்சாரு. என்ன தெரியுமா? நான் கடன் கொடுக்க மாட்டேன், அவர் கடன் கொடுத்தாரு. இங்க வந்த கூட்டம்னா அங்க போயாச்சு. அப்ப அவங்களோட போட்டி போட நம்மளால பினான்ஸ் கிடையாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி மட்டும் இருந்தது. சரி, அப்படியே ரியல் எஸ்டேட் ஃபீல்டுக்கு போனேன். இதுலேயும் நல்லபடியா வியாபாரம் நடந்துச்சு, எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அதுலேயும் ஒரு பிரச்சனை வர ஆரம்பிச்சது. ஏன்னா இது எதுனா ஒரு பிரச்சனை வருது, என்ன பண்றது? ஆனா வாழ்க்கையில் செய்யணுங்கிறது மட்டும் தோணிட்டே இருக்கும்போது, அப்படியே தேடிட்டே இருக்கும் போது என்னுடைய நண்பர், கிளாஸ்மேட், என்னுடைய சேகர், அவர் எனக்கு இந்த வியாபார வாய்ப்பை கொடுத்தாரு. அவருக்கு இந்த இடத்துல ஏன் அப்படின்னா, எனக்கு டாக்டர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீ வந்து நடக்கக்கூடாது தம்பி, ஒன்றும் பண்ணக்கூடாது, சைக்கிள் ஓட்டக்கூடாது, ஒன்றும் ஓட்டக்கூடாதுனாரு. நான் வீட்டுக்கு ஒரு பையன் நான் தான் உழைச்சி கொடுக்கணும், நான் ஓட்டக்கூடாதுன்னா எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி, அப்பதான் இந்த வெஸ்டேஜில் குளுக்கோஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன். நல்லா இருந்தது. அப்ப ஒரு 10 நிமிஷம் நான் நின்று பேச முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நின்று பேசக்கூடிய வலிமை கொடுத்து வெஸ்டேஜ் குளுக்கோஸமே. அப்போ வாங்கி சாப்பிட்டே நல்லா இருந்தது. நல்லா இருந்ததுன்னா என்ன செய்யணும்? பிசினஸ்ல பண்ணணும், செய்யணும். நம்மகிட்ட ஒரு சின்ன மனசுல ஒரு எண்ணம், மூட்டு வலி யாருக்கு வரும்? இந்த கஷ்டமான கேள்வி கேட்டேன் நானு. அப்ப நமக்கு சரியா போச்சுக்கிறதுக்காக சொல்றாரு. வயசானவங்களா தேடி தேடி பார்த்து இந்த ப்ராடக்ட் கொடுத்தேன். அவங்களும் யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு வாழ்த்து சொல்லும் போதுதான் குட், இந்த பிசினஸ் சிறப்பா பண்ணலாம் அப்படின்ட்டு மீட்டிங் கொடுத்தேன். முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் என் நண்பர்கிட்ட கேட்டேன், நண்பா இதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்பதான் சொன்னாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ நிறைய கொஸ்டின் வச்சிருக்க, நீ கேட்கக்கூடிய அத்தனை கொஸ்டினுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாரு. திருநெல்வேலியில மிஸ்டர் டிவிஎஸ் போடுறா சார், கேட்வே டு ரிச்சஸ் அப்படின்னு ஒரு ட்ரைனிங் நடத்துறாங்க. அந்த ட்ரைனிங்ல கத்துக்கிட்டா எல்லா விஷயம் கிடைக்கிறாங்க. அந்த ட்ரைனிங் மூலியமா என் வாழ்க்கையை ஒளியேற்றி வச்சு மிஸ்டர் டிவிஎஸ் போடுறா சார் ஒரு மிகப்பெரிய பார்த்ததான் தெரிஞ்சது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கிற ஒரு துறை எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு துறை, அதுல வெஸ்டேஜ் எவ்வளவு அற்புதமான ஒரு இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட நல்ல விஷயத்தை என்னுடைய நண்பர்கள் உறவினர் ஷேர் பண்ணேன். இதன் மூலமா அவங்க முன்னாடி டைமண்ட் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல இருக்கேன். சின்ன படிப்படியே வளர ஆரம்பிச்சோம். கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஆரம்பிச்சோம். திடீர்னு ஒரு நண்பர் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நண்பா பாஸ்போர்ட் எடுக்கணும், வெளிநாட்டு டூருக்கு எலிஜிபிள் ஆயிட்டா அப்படின்னாப்புல. எனக்கு ஒரு சந்தோஷம், என்னடா நம்மளாம் வெளிநாட்டு போகுமா, சரி ஓகே நம்ம சொல்ல செய்வோம் அப்படின்ட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போயாச்சு. அங்க போனோடனே யாருக்கு பாஸ்போர்ட் அப்படின்னாங்க. எனக்கு தான் சார் அப்படின்னேன். வீட்டுல போய் அம்மா அப்பா கூட்டு அப்படின்ட்டாங்க. நான் தானே வெளிநாட்டு போகிறேன், எனக்கு தானே பாஸ்போர்ட் வேணும், கொடுங்க சார் அப்படின்னா, அவங்க ராஜபாளையத்துல வந்து போலீஸ் ஸ்டேஷன் போன் அடிச்சு இந்த பையன் வந்திருக்கான் உண்மைதானா நீங்க கேட்டு அம்மான்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொல்றேன், சரிங்களா? அப்புறம் எடுத்தாச்சு. வெளிநாடு 2 முறை நமக்கு விஜய் சார்பாக 2 வெளிநாட்டு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக வளர ஆரம்பிச்சோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 பேர் உருவாக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு கார்பெண்ட் வரும், எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கார்பெண்ட் மூலியமா கார் எலிஜிபிள் ஆயாச்சு. அப்போ என்னுடைய நண்பர் சொன்னாரு, நண்பா காரமா போனேன். எனக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், எனக்கு சைக்கிள் தவிர ஒரு மாட்டு இல்லை கார் ரொம்ப நினைச்சு பாருங்க. அதாவது நான் பேசுறதை விட நீங்க நினைச்சு பாருங்க, அதெல்லாம் எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம்னு. சரி அப்படின்னு சொல்லி கார் வாங்க போனோம். மதுரையில் இருந்த ரவிச்சந்திரன் சாரும் சேகர் சாரும் நாங்களும் 3 பேர் போறோம். அங்க உள்ள ஒரு வெல்கம் சார் சொல்லி 2 பேருக்கு தான் கூப்பிடுறாங்க, என்ன கூப்பிட மாட்டேங்காங்க. ஏக்கா அவர் கார் வாங்க போறாங்க, அவர் கூப்பிடுங்க அப்படின்னாங்க. சரி ரெண்டு உள்ள போயாச்சு. காரெல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. பார்த்துட்டு ஓகே வெல்கம் ட்ரிங்க்ஸ் வரும் பார்த்தீங்களா, அதுவும் 2 தான் வருது, எனக்கு வர மாட்டேங்க. அப்ப சொன்னாங்க கார் வாங்க போறது அவருங்க, அவருக்கு ஒரு கொடுங்க. போய் பார்த்தாங்க, இவரும் கார் வாங்க போறாரு, சரி கொடுத்து வைப்போம், ஒன்று ஓசியா தின்னுட்டு போட்டோம் அப்படின்னு கொடுத்தாங்க. நானும் குடிச்சாச்சு. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வர தெரியுமா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்? உலகத்துல இவரெல்லாம் வாங்குவாரா நினைச்சிட்டு சூழ்நிலை முத்தியில வாங்க வச்ச பெருங்க வெஸ்டேஜ்
திறமையை விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்க முடிவெடுங்க, வாங்க சிறந்து செய்யலாம், சேர்ந்து செய்வோம், வெற்றி பெறுவோம். விஷயம்